ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்க்குற கொரியர் பார்த்திங்கன்னா திருப்பூர்லேருந்து வந்திருக்குது. இது நம்ம எஸ்எஸ் சூப்பர் சவுண்ட் ஷாப். இது உங்களுக்கு மொபைல் கம்மி விலையில் நம்ம டிஸ்பிளே சேஞ்ச் பண்ணி தரோம். நம்ம இன்ஸ்டா பேஜ் இருக்குது, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு நியூ அப்டேட்ஸ் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். இது நம்ம சென்னையில் தான் இருக்குது. ரெட்டி ஸ்ட்ரீட், வேலஸ் ரோடு, நம்பர் 43. ஷாப் பார்த்திங்கன்னா நம்ம மெட்ரோ பக்கத்துலேயே இருக்குது. இது கவர்மெண்ட் எஸ்டேட். மெட்ரோ ஸ்டேஷன் இறங்குனீங்கன்னா நம்ம ஷாப் இருக்குங்க. வேலஸ் ரோடு தான். இது கஸ்டமர் அனுப்பிச்சிருக்காங்க திருப்பூர்லேருந்து. பார்த்திங்கன்னா ஐஃபோன் எக்ஸ் மொபைல். இது பேக் கிளாஸ், பேட்ரி பல்ஜ் ஆனதுனால டிஸ்பிளே தூக்கி இருக்குது. ப்ளஸ் டிஸ்பிளேயும் உங்களுக்கு ப்ரோக்கன் ஆகிருக்கு. கஸ்டமர் எல்லாம் சேஞ்ச் பண்ண சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க நம்மளுக்கு. உங்களுக்கு பேக் கிளாஸ் ஃபுல்லாகவே ப்ரோக்கன் ஆகிருந்தனால மாற்றிருக்கோம். நம்ம அவங்க பேட்ரி சேஞ்ச் பண்ணியிருக்கோம். ப்ளஸ் உங்களுக்கு பேக் கிளாஸ், டிஸ்பிளே, ஒரிஜினல் டிஸ்பிளே கேட்டிருக்காங்க. ஒரிஜினல் டிஸ்பிளே நம்ம இதில் போட்டிருக்கோம். உங்களுக்கு ட்ரூ டோன் எல்லாமே ஒர்க் ஆகும். ஒரிஜினல் டிஸ்பிளே தான் உங்களுக்கு ட்ரூ டோன் ஒர்க் ஆகும். உங்களுக்கு பேட்ரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினல் பேட்ரி தான் நம்ம இதில் போட்டிருக்கோம். நீங்கள் டூப்ளிகேட் பேட்ரி போட்டிங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டிடும். அதே மாதிரி ஹெல்த்தில் உங்களுக்கு காட்டாது, மைனஸ் தான் காட்டணும். இப்போ நம்ம ஒரிஜினல் போட்டனால நம்ம ஹெல்த் 100% காட்டுது. உங்கள் டிஸ்பிளே சென்சிட்டிவிட்டி எல்லாமே 100% நல்லாயிருக்கும். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.